என்னடா குற்றாலம் ஃபால்ஸ் அப்டேட்டுன்னு சொல்லிட்டு தேரை காமிச்சிருக்கானே நினைக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து குற்றாலத்தில் வந்து தேரோட்டம்ங்க. ஒரு தேர் 2 தேர் இல்லை, இன்றைக்கி 4 தேர் இழுக்க போகிறாங்க. காலை 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேரோட்டம் ஸ்டார்ட் ஆகும். ஹலோ ஸ்திரி வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சண்முகம். டுடே ஃபால்ஸ் அப்டேட்டுங்க. சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 13ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து 8:30க்குள் எடுக்கப்பட்ட வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓல்டு ஃபால்ஸோட அப்டேட் பார்த்துடலாங்க. கார் பார்க்கிங்கை பொறுத்தவரை பெரிய அளவில் கூட்டங்கள் இல்லை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் கூட்டம் இல்லை. நாளைக்கு கூட்டம் இருக்குமா என்பது உறுதியாக தெரியவில்லை. காரணம் என்னென்னா, வாட்டர் லெவல் வந்து எல்லா ஃபால்ஸ்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிடுச்சு. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே வந்து மழை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வாட்டர் லெவல் ஜாஸ்தியாகவே ஆகும். நேற்று திருவனந்தபுரம் போயிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மழை வந்து திருவனந்தபுரம் சைடில் வந்து ஜாஸ்தியாகவே மழை இருந்ததுங்க. பாலருவி வரைக்கே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஜாஸ்தியாகவே இருந்தது. அதற்கப்புறம் வந்து படிப்படியாக குறைய தொடங்கிடுச்சு. அதனால் வந்து மழையை சுற்றி வந்து மழை பெய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பழைய குற்றாலத்தோட தற்போதைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா பெண்கள் சைடில் வாட்டர் லெவல் கம்மியாகவும் ஆண்கள் சைடில் நார்மலாகவும் இருக்குதுங்க. கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம அடுத்ததாக டைகர் ஃபால்ஸ் வந்தாச்சுங்க. டைகர் ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கோயிலுக்கு வந்து இடதுபுறமாக வந்து 3 வழியிலையுமே தண்ணீர் வருது. நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வந்து வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க. அதே கோயிலுக்கு எதிர்த்தாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வாட்டர் லெவல் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் ஓரளவுக்கு நார்மலாக விழுது. ஒரு கிளையில் மட்டும் தண்ணீர் விழுது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, நம்ம இந்திய மக்கள், அதுவும் குறிப்பாக தமிழக மக்களுக்கு பொருந்தும் போல், அதிகாரிகள் இல்லைன்னா நம்ம சோப்பு போட்டு குளிக்கலாம், ஷாம்பு போட்டு குளிக்கலாம், யாருக்கும் தெரியாமல் துணி துவைக்கலாம். இந்த மாதிரி பழக்கங்களை என்றைக்கு நம்ம மாற்றிக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து அரசாங்கத்தையும் அதிகாரத்தையும் வந்து எதிர்த்து பேச முடியும். அரசு கொண்டு வரும் சட்டத்திட்டங்களை நம்ம ஏற்றுக்கிட்டால் தான் ஒருவேளை நம்ம வீட்டில் தண்ணி இல்லைனாலும் நம்ம தெருவில் இறங்கி போராடணும்னு தோணும். யாருக்கும் தெரியாமல் துணி துவைக்கணும்னு தோணாது. சட்டங்களை அரசு போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையான்னு அதிகாரிகளை வச்சு அவங்க வந்து கண்காணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி தான் வந்து எல்லோரும் சட்டத்தை மீறிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்குது. மொத்தத்தில் நம்ம தான் நம்மளோட சமுதாயத்தை மாற்றிக்கணும். அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது இந்த மாதிரி தவறுகளை செய்யாமல் இருக்கணும்னு நினச்சிக்கிறேன். அதே மாதிரி மெயின் ஃபால்ஸுக்கு வந்துட்டோங்க. மெயின் ஃபால்ஸில் பொறுத்தளவுக்கு வாட்டர் லெவல் வந்து நேற்றை விட சற்று கூடியிருக்குன்னு சொல்லலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் சைட்லேயும் ஆண்கள் சைடில் கூட்டம் இல்லை. அதே சேம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்கணும், ஆயில் தேய்ச்சிட்டு வந்து குளித்தா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து வரும்போதே கார் பார்க்கிங்கில் வந்து நவரத்ன ஆயிலை தேய்ச்சிட்டு வராங்க. நவரத்ன ஆயில் தேய்க்கிறது வந்து உடம்பு குளிர்ச்சி ஆகணும் தான். ஆனால் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் குற்றாலத்தில் குளித்தாலே போதுங்க. நவரத்ன ஆயிலையும் தேய்ச்சிக்கிட்டு ஒரு குவாட்டரையும் உள்ளே போட்டுக்கிட்டு குற்றாலத்தில் வந்து குளிக்கன்னு உடம்பை கெடுத்துக்கிடாதீங்க. சூட்டை தணிக்கிறேன்னு குற்றாலம் வாரீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் எதுக்குங்க இந்த ஆயில் ஷாம்புலாம்? கண்டிப்பாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லாவே குளிர்ச்சியான ஆரோக்கியமான குளியல் வந்து இந்த குற்றாலத்தில் குளித்தாலே கிடைக்கும். ஒவ்வொரு முறை மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய அருவிகளுக்கு போகும்போது நம்ம அருவிகளில் இதை மாதிரி இல்லையேன்னு சொல்லிட்டு ஏங்க வைக்கிறாங்க. அங்கேருந்து இங்கே வந்து இதே மாதிரி சேட்டைகளை பண்ணிட்டு போகிற மக்களையும் நான் பார்க்க தான் செய்கிறேன். யாரையும் குறை சொல்லலைங்க. தயவு செய்து தவறு செய்தால் எந்த மாநில மக்களாக இருந்தாலும் திருத்திக்கிறது நல்லது. 5 அருவியை பொறுத்தவரை 5 கிளைகள்லையுமே நீர்வரத்து இருக்குது. பெயருக்கு தான் இருக்குங்க. பெரிய அளவில் இல்லை. வாட்டர் லெவல் நார்மலாக தான் இருக்குது. பெரிய அளவில் கூட்டம் இல்லை. வானிலையை பொறுத்தளவுக்கு நார்மலாக தாங்க இருக்குது. வெயில் இன்னும் ஜாஸ்தியாகவில்லை. ஆனால் வெயில் அடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். தூரமாக இருந்து வரக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக பிளான் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பேரன்பு கொண்டு இயற்கையை நேசியுங்கள், செயற்கையை தவிர்த்து. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் நண்பன் சண்முகம். நன்றி, வணக்கம்.